பாந்தர்வமங்கள மாங்கல்யே வேதர்வார்த்ததே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே என்னங்க கேட்டி மேளா ஆ கேட்டி மேளா கேட்டி மேளா கேட்டி மேளா நீனா பூஜீவன ஹேதுனா கண்ணே வத்தா பூ போடு பூ போடு வெளிய எடுத்து போய் விட்டு போறாதீங்க ததம் மத்தத்தி தின்னு முடிச்சிட்டு அப்புறம்தான் முதலிரவா அதுல வள்ளி முதலிரவனைக்கு ஏதோ பேசாமல் கற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தேன் இதை பார்த்தனா எல்லாம் மறந்து போச்சு ஆமா உனக்கு இப்படி வேர்க்குது அது மத முதல்ல ஒரு ஆம்பளை கூட தனியா இருக்கல அதான் இப்படி வேர்க்குது ஓஹோ அப்படியா இரு தொடச்சு விடுறேன் ஐயோ வேணாங்க நானே தொடச்சுக்கிறேன் ஓஹோ பொண்டாடி புருஷன் தொடக்க கூடாதுல்ல ஆமா ஆமா அது என்ன உனக்கு மட்டும் சிகப்பா வேர்க்குது உங்க கண்ணு செவந்து இருக்கீங்க அதனாலதான் உங்களுக்கு அப்படி தெரியுது கண்ணு செவந்து இருக்கோ விளக்க நீங்க முதல்ல விளக்க நினைக்கிறேன் அப்புறம் ஒன்னு நினைக்கிறேன் ரொம்ப நாள் கற்பனை சிக்கிச்சா சிக்கி சிக்கிச்சா கஞ்சப்பைய பேஸ்ட் கூட இல்ல பல்புடிய வாங்கி வச்சிருக்கான் எப்படி இவன் பெயிண்ட் ஒட்டிக்காம பிரிஞ்சு தனியா வந்தான் அதுவே பெரிய அதிசயம் தங்கச்சி மூஞ்சில் இருக்கிற பெயிண்ட பாதி ஒத்தி இவனே எடுத்துட்டு வந்துட்டானே மச்சான் என்ன பல் விளக்குறீங்களா இல்ல பால் கறக்குறேன் பாத்தா தெரியல ஆடியே அப்பா மாப்பிள்ளை ஆகிட்டாலே மிடுக்குதா மிடுக்குதா நீரியான கொட்டாய் விட்ட மாதிரி வாந்தியா எடுக்கிறான் செவப்பு கலர்ல ஆயில் வந்துகிட்டு இருக்கு என்னங்க பாத்ரூம்ல இருந்து ஆயில் வந்துகிட்டு இருக்கு பின்னால பெட்ரோல் பங்கு வச்சிருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமா லீக் ஆகுது விளையாடுறீங்க சிவப்பு சேப்பா வந்துகிட்டு இருக்கு தங்கச்சி குளிக்குது மாப்பிள்ள சாயம் வெளுக்குது தங்கச்சி குளிக்குது சாயம் வெளுக்குதா என்னங்க தங்கச்சி குளிக்குன்னு சொன்னீங்க வேலைக்கார குட்டி வந்திருக்கு நான் வேலைக்கார இல்ல உங்க பொண்டாட்டி வள்ளிதான் ஆமா ஐயோ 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 மோசம் போயிட்டேனே மோசம் போயிட்டேனே கருவண்டு கருவண்டு உன் சேப்பு உடம்பு என்னாச்சு குளிச்சேனா எல்லாம் போச்சு இதான் என் அசல் நேரம் எங்க அண்ணன் எனக்கு பெயிண்ட் அடிச்சு என்ன சோப்பா மாத்தி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு என்ன மன்னிச்சிருங்க படுவா ஏன்டா என் தங்கையை மிரட்டுற ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணி வைனு பெரியவங்க சொல்லுவாங்க நான் கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சு என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன் அதெல்லாம் முடியாது இந்த கருப்பியே என் பொண்டாடி ஏத்துக்கிற மாட்டேன் இத ஒரு சிகப்பு சொன்னா நான் ஏத்துக்க வேண்டாம் நீயே அந்த காலத்து கறி இன்ஜின் மாதிரி நின்றுட்டு இவ்வளவு நடா பேசுறது இந்த கல்யாணம் செல்லவே செல்லாது இது ஒரு கிரேம் கிரேமா இத முதலிரவுக்கு முன்னால சொல்லிருக்கணும் முதலிரவு ஆச்சா இல்லையா ஏதோ சுமார் ஆச்சு சுமார் டாய் ஓலா பண்ணி போடுவேன் டாய் ஆச்சா இல்லையா ஆச்சுங்க அப்புறம் என்ன இவ பொண்டாட்டி தான் நீ புருஷன் தான் ஏத்துக்க அதுக்கு இல்லங்க நான் தான் கருப்பு பொண்டாட்டி சிகப்பா இருந்தா பொறுக்கிற குழந்தையா சிகப்பா பொறுக்கட்டுமே பார்த்தேன் அதுக்கு என்ன பண்றது விதி சட்டியில் இருந்தா தானே அகப்பியில வரும் அவளும் கருப்பு நீயும் கருப்பு உங்களுக்கு பொறுக்கிற புள்ள பேய் மாதிரி